ஆனந்த யாழ். காஞ்சிபுரம் தரிகில் நெய்த பாட்டுப் புடவையே, உன் புதிய சொல்லாடை அணிந்த தமிழன்னை சொக்கிப் போனாள். கூவத்தையும் மணக்க வைத்த புது கவிதை நதியே, உற்சாகத்துடன் அனைவரையும் குளிக்க வைத்த தமிழ் நதியே, விதைகளால் முழுமையடையும் வனம், உன் கவிதைகளால் நிறைவடையும் எங்கள் மனம். உன்னை நினைக்காமல் பிறக்காது எங்கள் தினம். உன் கழுத்தில் விழுந்த விருதுகள் உன்னால் மகிழ்ந்து கொண்டன. உன்னிடம் வராத விருதுகள் தனக்குத்தானே உமிழ்ந்து கொண்டன. உன் காகித பூக்களிலும் தேனருந்தியது தமிழ் வண்டுகள். உன் வசியமையால் கவி எழுதி ரசிகர்களை சொக்க வைத்தாய். உடனே அழைத்து செல்ல வேண்டும் இக்கவிராஜனை என யமராஜனையும் ஏன் ஏங்க வைத்தாய்? அவனும் இவனும் மட்டுமல்ல, யமனும் உன் ரசிகன்தான் என உணர்த்திவிட்டாய். பச்சையப்பன் கல்லூரி சுவர்களும் உன் புகழ் பாடும். அங்கு சுற்றித் திரியும் பறவைகளும் உன் கவி பாடும். இவ்வையகத்தில் தமிழ் உள்ளவரை இரவாது வெண்பா, அதுபோல் உன்னையும் மறவாது நண்பா. இளம் வயதில் புகழ் பெற்றவர்கள் இறப்பது புதிதல்ல. அவர்கள் தோற்றத்திலும் முதுமை வந்துவிடக்கூடாதென காலமிட்ட கட்டளை. நானிலத்தில் முத்துக்கள் இருக்கும் வரை முத்துக்குமாரும் இருப்பார். அன்புடன் ராஜகுமாரன்.